சிறுசேரி டாட்டாவோடைய ஆஃபீஸ்க்கு பேக் சைடு இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய 2.5 BHK, அதாவது 2 BHK வித் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஸ்பேஸ் உள்ள ஒரு இடத்த தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். 73 lakhsலேருந்து 76 lakhs பட்ஜெட்டு. டிசம்பர் மாதம் 2026 ஹேண்ட் ஓவர் கொடுக்குறாங்க. 150 அம்யூனிட்டிஸ் கொண்ட ஒரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய இது மாடல் ஹவுஸ் 2 BHK 2.5 BHK மாடல் ஹவுஸ். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம லிவிங்கில் இருக்கிறோம். அந்த லிவிங் முடிச்சு எவ்வளோ பெரிய ஒரு பால்கனி ஸ்பேஸ் இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெரிய சைஸ் பால்கனி ஸ்பேஸ் இங்கே இருக்குது. இந்த 2 BHKக்கு ஏற்ற ஒரு அழகான ஒரு கிச்சன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க இந்த பக்கம். ஸோ இதெல்லாம் மாடல் ஹவுஸ்ன்றதால இப்படி இருக்குது. ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ இப்போ தான் ஷூட் பண்ணோம். இதே ரெஸ்ட் தான் நான் அது போட்டிருப்பேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே டைனிங் கொடுத்துருக்குறாங்க. அந்த டைனிங்கான வாஷ் பேஷன் இங்கே, காமன் டாய்லெட்டு, இந்த பக்கம் வந்து உங்களுடைய ஒரு கெஸ்ட் பெட்ரூம் இல்லை சில்ட்ரன் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இங்கே இருக்குது. ஃபுல் டீட்டெயில் வீடியோ பாருங்கள். இது பிடிக்கும் பட்சத்தில் இது யூஸ் பண்ணிக்கோங்க. 35,000 to 40,000 rupees உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கமாகவே கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது. கன்சிடர் பண்ணுங்கள். ஐடி ஹப்பில் சிறுசேரியில் டாட்டாவோடைய பெரிய ஆஃபீஸ்க்கு பேக் சைடு இருக்கிறது மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க.